வணக்கம் எல்லாருக்குமே. என்னுடைய பேர் சலீம் பிலிப். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சென்னையில் ஆதாரம் சாந்தா பிரதரோட என்னுடைய வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் 2 பேருமே ஷேர் பண்ணியிருக்கிறோம். அதிகாலையில் போய் குடிக்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கை காலெலாம் நடுக்கம் வந்துடுச்சு. என் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் காசு வாங்கி குடிச்சேன். நான் இமிக்ரேஷன் போகும்போது போலீஸ்காரெல்லாம் பயந்துட்டான். ஏன்னா நான் மஞ்சளாக இருப்பேன். என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படின்னா இயேசு கிறிஸ்து வந்து என் வாழ்க்கையில் நான் மரணத்துலேருந்து எப்படி எனக்கு வந்து மீண்டும் ஒரு வாழ்க்கையை கொடுத்து இன்றைக்கி ஜீவனோடு வைத்திருக்கிறார். ஒரு வேளை நீங்கள் யாராச்சும் குடியில் ரொம்ப அடிமையாக இருக்கிறீங்க, குடும்ப பிரச்சனையில் பிரிந்து இருக்கிறீங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு டிப்ரெஷன், ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ், உங்களால் இந்த வாழ்க்கை இனி வாழ முடியாது அப்படிங்கிற நிலைமையில் நீங்களோ இல்லை உங்களுடைய நண்பர்களோ ஃப்ரெண்ட்ஸோ யாராக இருந்தாலும் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும், ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். இதில் வந்து கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.